நான் மட்டும்தான் இருமல் சளின்னு பார்த்தா ஊரே பாதி பேத்துல அப்படிதான் பைபிள் சுற்றிட்டு இருக்காங்க. நான் யாரை பார்த்தாலும் இருமலுங்க்கா சளிக்கா அப்படின்றாங்க. அக்கா நேற்றுக்கு போட்ட ரெசிபி சொல்லுங்கக்கான்னு கமெண்ட்டில் மட்டும் கேட்கலிங்க. நேற்றுக்கு நான் வெளியில் போயிருந்தேன் காந்திபுரம் வரைக்கும். எல்லோரும் கேட்டாங்க அக்கா சொல்லுங்கக்கான்னு. நான் நேற்றுக்கே சொல்லணும்னு நினச்சேன், சாரி மறந்துட்டேன். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஈஸி ரெசிபிங்க. 5-6 குருமிளகு, ஒரே ஒரு பழுத்த தக்காளி, ஒரு வெத்தலை, ஒரு கற்பூர வெத்தலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, 4-5 பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், அவ்வளோதாங்க. வேறு எதுவும் வேண்டாம். கூட தண்ணி மட்டும் ஆட் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றாதீங்க. எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா எது கழிச்சிட்டு வரும். அதுக்கு பதிலாக நெய்யை போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் காட்டாக இருக்கறனால நமக்கு வந்து அந்த நெய் வந்து புண்ணு ஆற்றுவோம் வயிற்றில். அதனால கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் கடுகு போட்டுட்டு மட்டும் இவனை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு ஆற்றிட்டு அப்படியே கடலை தூக்கி ஊற்றிருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. கூட ஒரே ஒரு சுட்டிகை டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூளும் கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டுருங்க. சிம்பிளான ரெசிபிங்க. கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்து குடிங்க. அப்படியே சூப்பாக கூட நிறைய பேர் பெரியவங்க கொடுங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது இருமலுக்கு வேறு லெவலில் கேட்கும். சாணுக்கு 5 நாள் தொடர்ந்து கொடுத்தங்க. இப்போ எங்கள் எல்லாத்துக்குமே வந்து இருமல் ரொம்ப ஓகேவாக இருக்குது.